படிச்சு சொன்னேடா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை செக் பண்ணுங்க, வாட்டர் ப்ரூஃபிங்கை செக் பண்ணுங்கடான்னு. மழை வந்தா ஜுரம் வருதோ இல்லையோ அவன் வீட்டில் லீக்கேஜ் வருதுன்னு பயத்திலே இருப்பான். ட்ரஸ்டடான வாட்டர் ப்ரூஃபிங் மெட்டீரியல் வேணும்னா லீக்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி டேப்ஸை இன்ஸ்டால் பண்றதுக்கு முன்னாடி ப்ரெஷர் பம்பை வச்சு பைப் லைன்ல ஏதாவது லீக்கேஜ் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கு எப்பவுமே ELCB அப்படி இல்லைன்னா RCCB யூஸ் பண்ணா ஷாக் அடிக்கிற பிரச்சனையே வராதுங்க. பிளஸ் ஷார்ட் சர்க்யூட் ஏதாச்சும் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பவர் ஆஃப் ஆயிடும். ஸோ ஃபுல் சேஃப்டி. அதே மாதிரி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஹீட்டர் இதெல்லாம் இன்ஸ்டால் பண்றதுக்கு முன்னாடி டெஸ்டரை யூஸ் பண்ணி எர்த்திங் எல்லாம் கரெக்டா இருக்கான்றது செக் பண்ணிக்கோங்க. DB பாக்ஸ்ல நிறைய MCB இருக்கும். சோ ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியா லேபிள் போட்டு வச்சுக்கலாம். லேட்டர் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் கண்டுபிடிக்கிறது ஈஸியா இருக்கும். அடிக்கடி எலக்ட்ரிக்கல் பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு லைசன்ஸ்டு எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு செக் பண்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.